பேருங்கண்ணா? என் பேர் கணேசன்பா. இப்போதைக்கு என்னென்ன மீன்லாம் பண்ண? இப்போதைக்கு பண்ணையில் இருக்கிறது வந்து எஸ்கே கோல்டு இருக்குது, எலக்ட்ரிக்கல் ப்ளூ இருக்குது, பிளாட்டி, கப்பீஸ். Open eye, feel the waves cut through me, hypnotized by the sounds I'm breathing in. Hold tight, chemicals collide. Hold tight, hold tight, hold tight. Dripping lights paint the skies, all because of you. Dripping lights paint the skies, only you can make me move. You can make me move. மாஃப் நிறைய இருந்துச்சு. மாஃப் என்னென்ன வெரைட்டி நான் வச்சிருக்கீங்க? நான் மாப்பில் வந்து 4 வெரைட்டிஸ் வச்சுருக்கேங்க. ப்ளூ மாப் இருக்குது, அவர்டஸ் இருக்குது, ரூஸ்டி இருக்குது, எலக்ட்ரிக்கல் ப்ளூ இருக்குது. இது என்ன வெரைட்டினா? ப்ளூ மாப்புமா. ப்ளூ மாஃப். இது பேரண்ட் ஸ்டாக்கா இல்லாட்டி எப்படின்னா? பேரண்ட் குட்டி எடுக்குது. குட்டி எடுக்கிறது. கப்பீஸ் வந்து என்கிட்ட கோல்டன் கப்பீஸ் இருக்குது, ஆர்டினரி கப்பீஸ் இருக்குது, பிளாட்டி இருக்குது. சரிங்க. மேல் ஃபீமேல் ரெண்டுமே தான் இருக்கு. ரெண்டும் கலந்து இருக்கும் மேல் ஃபீமேல். கோல்டன் கப்பீஸ். இப்போ தான் கோல்டன் கப்பீஸ். இது ஆர்டினரி கப்பீஸ். ஆர்டினரி ரெட் கப்பீஸ்ன்னு சொல்லுவாங்க. ரெட் கப்பீஸ், ஆர்டினரி கப்பீஸ். தொட்டி வச்சிருக்கீங்க. இப்போ இதுக்கெல்லாம் தீனிலாம் எப்படின்னா? தீனிலாம் காலையில் போய் குட்டையில் தீனி எடுத்துகிட்டு வரணும். அது இல்லாத தீனி தட்டுப்பாடு வரும்பொழுது களி இருக்குது, களி அரைச்சி இதை கேழ்வரகு, கம்பு, மக்காச்சோளம், கோதுமை, இதை கருவாடு தூள் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அரைச்சி போடணும். இப்போ இவ்வளோ தொட்டி இருக்கும்போது நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க? தண்ணி எத்தனை நாளைக்கு ஒரு தடவை மாற்றி? தண்ணி 1 விட்டு 1 நாள் ப்ளூ மாப்பு அவர்டஸுக்கு அழுக்கு எடுத்து தண்ணி ஏற்றுவோம். அதே வந்து 15 நாளைக்கு ஒரு வாட்டி தொட்டியை மாற்றி கழுவிட்டு திருப்பியும் மீனை ஃப்ரெஷ் வாட்டரில் போட்டு கண்டிஷனுக்கு கொண்டு வருவோம். நான் நிறைய பண்ணது வந்து பலூன் மாலி. அப்போ இடைப்பட்ட காலத்தில் 2 தொட்டி ப்ளூ மாப்பு பேரண்ட்டு அவர்ட்ரஸ் அப்படி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அதெல்லாம் ஒதுக்கிட்டு எஸ்கே கோல்டு பயங்கரமாக பண்ணேன். எஸ்கே கோல்டுக்கு பிறகு மீண்டும் வந்து இப்போ ஃபுல்லாக ப்ளூ மாப்பு, எலக்ட்ரிக்கல் ப்ளூ, எஸ்கே கோல்டு, பிளாட்டி, கப்பீஸ் இந்த மீன்களை பண்ணிகிட்டு இருக்கேன். அது இல்லாத கரும்பு விவசாயமும் செய்துட்டு இருக்கேன். சரிங்கண்ணா. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு மீன் வேணும் அப்படின்னா இப்போ உங்ககிட்ட விற்கிற மாதிரி என்ன மீன் இப்போதைக்கு? நாங்கள் வந்து மொத்தம் வந்து இந்த குட்டி மீனையே இறக்கி கொடுத்துருவோம் பள்ளத்தில் வளர்க்குறவங்களுக்கு. அது வாண்டடாக அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. காலையில் பார்க்கும் போது எல்லாம் வாயிலிருந்து முட்டை இருக்கான்னு செக் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தீங்க. கொஞ்சம் அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கண்ணா. எப்போ அது வந்து 10 நாள், அதான் வந்துங்க மீன் வந்து இப்போ ஜென்ரலாக வந்து ப்ளூ மாப்பு 10 நாள் 12 நாளைக்கு ஒரு வாட்டி செக் பண்ணணும். செக் பண்ணும்போது குட்டி வரும். அதான் மாதத்தில் வந்து 2 முறை இல்லை 3 முறை செக் பண்ணணும். இப்போ அந்த குட்டி வந்து எத்தனை நாளில் திருப்பியும் பெருசாக மாறும்? அது ஒரு 20-25 நாளில் வந்து நம்ம பாண்டுக்கு கட்டி கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா மெயில் ஆண் மீன், இது பெண் மீன். சரிங்க.
வந்து விவசாயி. நான் வந்து காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக் வாலாஜாபாத் பக்கத்தில் வெண்குடி கிராமன்ற கிராமத்தில் பிறந்தவன், வளர்ந்தவன், அங்கே வாழ்ந்தவன். அங்கே வந்து கரும்பு பயிர் செய்துட்டு இருந்தேன். அது வந்து ஒரு தோல்வியில் முடிஞ்சது. அதுக்கு இதுவாக சென்னை வந்து செட்டில் ஆகும்போது சென்னையில் வந்து இந்த ஃபிஷ் ஃபீல்டு என்னை வாழ வச்சுது. இந்த ஃபிஷ் ஃபீல்டு மூலமா நான் இந்த அளவுக்கு வந்து ஓரளவுக்கு முன்னேற்றத்துக்கு வந்திருக்கேன். இன்றைக்கும் வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து கிடைச்ச ஒரு கிஃப்ட் வந்து ஃபிஷ் ஃபார்ம். கணேசன் அண்ணா ஃபார்மில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோல்டன் கப்பீஸ் வந்து கொஞ்சம் பேர்ஸ் வந்து கலெக்ட் பண்ணது, பேரண்டல் ஸ்டாக் ஒரு 25 பேர்ஸ் வந்து நான் கலெக்ட் பண்ணது. ஸோ அதை கலெக்ட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸ், ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாண்ட் செட்டப் மாதிரி செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாக்ஸைல் பிளான்ட்டோட போட்டு நம்ம செட் பண்ணது. ஸோ ஆக்சுவலி கணேசன் அண்ணா ஃபார்மில் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா செல்லிங்காக எந்த ஃபிஷஸும் இல்லை. ஸோ அதனால் நான் நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கல. ஸோ ஒரு ஜென்ரலாக ஒரு நாலேஜ் பர்பஸ்க்காக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணது. ஸோ அதுக்கப்புறமா இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப்ஸ் வந்து நான் ரெடி பண்ணது. ஸோ ரெடி பண்ணும்போது வெறும் கப்பீஸ் போட்ட வீடியோ மட்டும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இந்த சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ டாட்டா பை, see you in next video.